welcome to our 44th online class for 5th standard mathematics. Yesterday we completed our 7th chapter. Now we are going to see our 8th chapter, multiplication and division of fractions. So 7th chapter varaikkum addition and subtraction of fractions paathirundhom illaiya ma. Ippo nama paaka porudhu multiplication and division of fractions. First multiplication of fractions paakalam. Eppadi fraction la multiply pannanum appdin paaka porom. Example 1. Mohit is making a picture album of his recent family trip. He is using half of the page for pasting the picture. He uses 1/3 of this half page to write the caption. How much of the whole page has been used by the caption for the pictures? So inga enna kuduthirukanga appadina Mohit vandu thannoda family recent family trip oda picture album ready pandran. Okay va? So the picture album ready pandradhukku half of the page na அவங்க என்ன பண்றாங்க half of the page for pasting the picture picture paste பண்றதுக்குன்னு பாதி பக்கத்தை தான் அவங்க செலக்ட் பண்றாங்க சரியா அந்த பாதி அவங்க செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க இல்லையா half of the page அந்த half of the pageல கூட 1/3 of the half of the page வந்து caption அதுல எழுதுறதுக்காக அவங்க யூஸ் பண்றாங்க ஓகேவா how much of the whole page has been used by the caption for the picture so whole pageல அந்த caption யூஸ் ஆயிருக்க கூடிய picture places evlavu fractions evlavu appdin solli kekkranga nama idhukku eppadi answer pannanum paakalam idhu vandu normal multiplication maadhiri indha problem irukadhu indha problem edhukaga ungalukku koduthirukanga appdina multiplication la actually enna process nadakkudhu appdinu neenga purinjikkanungiradhukaga dhaan indha problem okay va so idhu full avay diagram representation la dhaan ungalukku answer irukum further ah neenga eludhakoodiyadhila neenga vandu calculations use pannuvinga ipodhekku multiplication na anga enna nadakku அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும்ங்கிறதுக்காக தான் இது மோஹித் ஃபர்ஸ்ட் என்ன சொல்லிருந்தாங்க தன்னோட ஃபேமிலி ரீசன்ட் பிக்சர் ஆல்பம் ரெடி பண்றதுக்கு ஒரு பேஜ்ல ஹாஃப் தான் யூஸ் பண்றாங்க ஒரு பேஜ்ல எவ்வளவு தான் யூஸ் பண்றாங்க ஹாஃப் தான் யூஸ் பண்றாங்க அத தான் நம்ம இங்க டினோட் பண்ணி வச்சிருக்கோம் கலர் தி ஹாஃப் பேஜ் யூஸ்டு ஃபார் பேஸ்டிங் தி பிக்சர் அஸ் ரெட் ரெட்டா நம்ம கலர் பண்ணி வச்சிருக்கோம் இதுதான் ஒரு பேஜ் னு வெச்சுக்கோங்க அந்த பேஜ்ல ஹாஃப் ஆஃப் தி பேஜ் வந்து பிக்சர் பேஸ்ட் பண்றதுக்காக मोहित सेलेक्ट பண்ணிருக்காங்க அந்த half page ஃபுல்லாவே நாம என்ன பண்ணிட்டோம் red color யூஸ் பண்ணி ஷேடிங் கொடுத்திருக்கோம் next step step 2 okay color 1/3 of this page, half page used for caption as green அதாவது அவங்க அதுக்கு அடுத்து என்ன சொன்னாங்க அவங்க செலக்ட் பண்ணி வச்சிருக்க கூடிய half of the pageல 1/3 of the page வந்து caption அவங்க எழுதுறதுக்காக யூஸ் பண்ணிருக்காங்க அப்படினு சொல்லி சொல்லிருக்கோம் அப்படிதானமா सो इन पड़ोना हाफ पेज थ्री स्प्लिट पड़े टोटल पार्टा एतना स्प्लिट पड़ चलें थ्री पार्टा स्प्लिट पड़ी सो नम हाफ थ्री ईक्वल पार्टा नम्बर स्प्लिट पड़ो ओकेवा हॉल पेजुकाम मैडम हाफ पेज अब हाफ़ मट को पता अब योजना लास्ट अगर कोशिन् नमक केटा यापक फुल पेज अप्शन फ्राक्शन दटर अभी अंदमि नम आंसर चलपर आना इतनी नम हाफ थ्री ईक्वल पार्टा स्प्लिट पड़ो अवल पार्टी एतने पार्ट कैप्शन यूस पड़ो वन पार्ट सो पार्ट ग्रीन शेड पड़ो इतनी अब इं मत पार्ट सिक्स पार्टी அவங்க என்ன கேட்டிருந்தாங்க ஹோல் பேஜ்ல அந்த கேப்ஷனோட ஃபிராக்ஷன் எவ்வளவுன்னு கேட்டிருந்தாங்க அப்போ ஹோல் பேஜ்ல அந்த ஃபிராக்ஷனோட கேப்ஷன் எவ்வளவு பாருங்க இது மொத்தம் 6 பார்ட்டா இருக்கா அப்ப டினாமினேட்டர் 6 னு இருக்கும் நியூமரேட்டர் பாத்தீங்கன்னா அந்த கேப்ஷன் ஷேடா இருக்குது ஒரே ஒரு பாக்ஸ்ல தான் அப்போ 1 சோ 1/6 தான் நம்மளுடைய ஆன்சர் புரியுதா அப்போ 1/3 அப்படினா இந்த ஹாஃப்ல த்ரீ பார்ட்டா ஸ்ப்ளிட் பண்ணிட்டு ஒரு பார்ட்டுக்கு ஷேடிங் கொடுத்துட்டோம் அப்ப ஹோல் பேஜ்ல நம்ம ஃபிராக்ஷன் பாக்கும்போது டோட்டல் நம்பர் ஆஃப் பாக்ஸஸ் பாத்தீங்கன்னா 6 பாக்ஸஸ் இருக்கு அதுல ஒரு பாக்ஸஸ் தான் கேப்ஷன் காண ஷேடிங் இருக்கு அப்படிதானமா சோ அந்த ஒரு பாக்ஸ தான் நம்ம இங்க டிவைட் பண்ணிருக்கோம் 1/6 சோ இத தான் நம்ம மல்டிப்ளிகேஷன்ல எப்படி சொல்றோம் அப்படினா 1/3 into 1/2 half of 1/3 of this half page okay va so 1/3 of this half page parunga numerator 1 into 1 1 அப்படினு போயிருக்கும் டினாமினேட்டர் பாருங்க 3 into 2 6 அப்படி நமக்கு கிடைச்சிருக்கும் so final answer from the above model மேல இருக்க மாடல்ல இருந்து 1/2 into 1 sorry 1/3 into 1/2 equal to 1/6 இதுதான் நம்மளோட ஆன்சர் next example 2 evaluate 1/3 into 4/7 with the help of the model so model ஐ யூஸ் பண்ணி 1/3 into 4/7 அப்படி சொல்லி கொடுத்திருக்காங்க so first நம்ம என்ன பண்றோம் அப்படினா
First of all, you have to write the solution to mark 1 by 3 into 4 by 7 on the rectangle table. Rectangle or box, we will mark it in the rectangle. First of all, step 1, color 4 by 7 on the rectangle as red. That is 4 by 7 red color. This is a rectangular box. In the boxes, the denominator is 7. Now, in the boxes, 7 equal parts we will split. So, 7 equal parts split. 1, 2, 3, 4, 5, 6, 7. 7 is split. In the middle, 4 in the numerator. So, 4 boxes we will shade. So, 1st box, 2nd box, 3rd box, 4th box. 4 boxes we will color. So, this is the first step. 4 by 7. Nama anga 1 by 3 into 1 by 2 kudutha, first 1 by 2 adana nama shade panni vechikitom. Adukapra adana 1 by 3 shade pannom. Adhe madri dhaan first inge 1 by 3 into 4 by 7 kuduthirukanga. Adanal first nama 4 by 7 first ready a eduthu vechikitom. Okay va, next 1 by 3 a split pananum. Paranga step 2. Step 2 la enna kuduthirukanga, color 1 by 3 of the 4 by 7. In the 4 by 7 irukla 1 2 3 4 in the 4 by 7 3 ah split panna solirukanga denominator paathukonga 3 equal part ah split panite adula oru part mattu shade panunga appdin solirukanga on the rectangle green parunga inda idula inda 1 2 3 4 la 3 part appo edhu varaiku nama shade panna podum idhu varaiku nama shade panita podum inda boxes thanama parunga idu oru part rendathu part moonathu part inda moonu part la oru part mattu shade panna solirukanga samo inda oru part mattu nama shade panni vechirukom. So ipo nama nammoda answer eppadi irukum the whole rectangular sheet la nama shade pannirukom pathingala inda portion inda portion ethana appdin solli da nama eludha porom. So whole part na idu already 7 theriyum 1 2 3 4 5 6 7 7 da nama 7 na 3 part ah split pannirukom appo 7 into 3 in pota 21 boxes vandruma neenga count panni pathingana illa 21 boxes idula or 7 8 9 10 11 12 13 14 appo 15 16 17 18 19 20 21 so 21 parts irka so ungaloda denominator enna vaichu 21 enna iruka appo thana numerator paathunga ethana shade pannirukom paarenga 1 2 3 4 so 4 so 4 by 21 da nammude multiplication kana answer ah irukum so idha eppadi pannirukom paakalama. So from the above model, Malaka model, we have 1 by 3 into 4 by 7, we have answer 4 by 21. So this is numerator into numerator. Potacha denominator into denominator. Nalla niyabochukonga nammaloada addition subtraction la denominator common a irukum. So common a irundha single term a potu addition a irundhalum sari subtraction alla irundhalum sari numerator a mattum dhaan seivom denominator a seiyamaatom. Ana multiplication la enna pannuvona numerator e multiply panni poduvom denominator e multiply panni poduvom. Inga denominator same a dhaan irukkanum abingra avasiyame kadaiyadhu seringla. So 1 into 4 divided by 3 into 7 so 4 by 20. So listen ma, example 3, find 8 by 27 into 15 by 16. First of all, solution potter, nammalude question na namai ezhudikalam. 8 by 27 into 15 by 16. Idu oru game nu nanachu nama pannalam, okayla? So idu simplify panni answer kondu varaporam. Madam, direct 8 into 15, 27 into 16, ipdi la nama pandrathu konjam difficult ah irukum okay la. So nama ipa cancel method use panni nama multiplication paaka porom. First of all idhukku namakku tables nalla therinjirundirukanum adukadathu ore ore rule therinjirundha podum enna rule appdin kettinga appadina nama cancel panna porom simplest form kondu vara solla niyabaga iruka. So anga edhellam dina ipo for example example kaga da solren idha yaar mind la vechukadinga ipo 3 by 9 appdinu nam or answer ah paapom or addition oda answer 3 by 9 nu paakrom simplest form ku kondu varanona 3 9 idu rendu ore table la cancel pananum appadi thanama so third table la cancel aagum 1 3 is 3 3 3 is 9 nu nam cancel pannirukom. So pathinga na mele irukiradhu numerator keela irukiradhu denominator. So, எப்பவுமே cancel பண்ணும்போது ஒரு numeratorையும் ஒரு denominatorையும் தான் நம்ம cancel பண்ணனும் சரியா numeratorையும் denominatorையும் தான் cancel பண்ணணுமே தவிர இங்க ஒரு numerator இது ஒரு numerator இது ஒரு denominator இது ஒரு denominator. So, numerator and denominator cancel பண்ணலாம் இங்கேயும் numerator denominator cancel பண்ணலாம் சரி இப்படி தான் cancel பண்ணணுமா அப்படி எல்லாம் கிடையாது பாரு இந்த denominatorையும் இந்த numeratorையும் cancel பண்ணலாம்
இந்த நியூமரேட்டரையும் இந்த டினாமினேட்டரையும் கேன்சல் பண்ணலாம். ஆனால் எப்போ மட்டும் கேன்சல் பண்ணக்கூடாது, நியூமரேட்டர் நியூமரேட்டர் இது ரெண்டையும் இப்படி கேன்சல் பண்ணக்கூடாது, சரியா? அதே மாதிரி டினாமினேட்டர் டினாமினேட்டர் இது ரெண்டையும் இப்படி கேன்சல் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? ஸோ ஆப்போசிட்டாக இருக்கணும். நியூமரேட்டர் டினாமினேட்டர் இருந்தால் அது எங்கே இருந்தாலும் நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம். இப்படி இருந்தாலும் கேன்சல் பண்ணிக்கலாம், இப்படி இருந்தாலும் கேன்சல் பண்ணிக்கலாம், இல்லை அப் அண்ட் டவுனாக இருந்தாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். ஆனால் நியூமரேட்டர் நியூமரேட்டர் டினாமினேட்டர் டினாமினேட்டர் ரெண்டும் சேம் பிளேஸில் இருக்குது அப்படின்னா நம்ம கேன்சல் பண்ணக்கூடாது. இந்த ஒரு விஷயம் மட்டும்தான் நமக்கு ஞாபகம் இருக்கணும். மற்றபடி மல்டிப்ளிகேஷன் ஞாபகம் இருந்தால் போதும், நம்மளால் இந்த ஃப்ராக்ஷனை ஈஸியாக செய்ய முடியும். சரி, பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது 8, இது 27. 8 to 27 சேர்ந்தாப்பில் ஏதாவது ஒரு டேபிளில் வருமா? யோசிச்சு பாருங்கள், வராது இல்லையா? சரி, விட்டுருங்க. இப்போ இந்த நியூமரேட்டர் இந்த டினாமினேட்டர் பார்க்கலாம். 15, 16 பார்த்தோன்னே தெரியுது இது கன்சிக்யூட்டிவ் நம்பர்ஸ், அடுத்தடுத்து இருக்கக்கூடிய நம்பர். இது கோ ப்ரைம், இதோட காமன் மல்டிபிள் கிடையாது, அப்படி தானேமா? அடுத்து பாருங்க, இந்த நியூமரேட்டரையும் இந்த டினாமினேட்டரையும் நம்ம செக் பண்ணி பார்க்கலாமா? இந்த நியூமரேட்டர் 8, இந்த டினாமினேட்டர் 16, எந்த டேபிளில் வரும்? யோசிச்சு பாருங்க, 8th டேபிளில் வரும் இல்லையா? ஸோ என்ன வரும்? 1 8 is 8, 2 8s are 16 வருமா? ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் நம்ம இங்கே என்ன பண்ணுறோம், 8ஐயும் 16ஐயும் எதால் டிவைட் பண்ணுறோம்? 8ஆல் டிவைட் பண்ணுறோம், சரியா? 8ஐயும் 16ஐயும் எதால் டிவைட் பண்ணியிருக்கோம்? 8ஆல் டிவைட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த 27, இந்த 15, நீங்கள் ஒரே ஸ்டெப் ஃபஸ்ட்டு மட்டும் உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்கிறேன். உங்களுக்கு ஒன்ஸ் இந்த சம் நல்லா புரிஞ்சிருச்சு அப்படின்னா ஒரே ஸ்டெப்லேயும் கூட நீங்கள் இந்த மாதிரி முடிச்சிடலாம். இப்போ என்ன பண்ணணும்னு பாருங்கள், இங்கே 1 தானே கேன்சல் ஆகியிருக்கு. ஸோ 1 by 27, சரியா, இன்ட்டு இங்கே பாருங்கள், இங்கே 15 by என்ன இருக்குது? 2 தான் இருக்குது, ஏன்னா 16ஐ கேன்சல் பண்ணிட்டோம். ஸோ 15 by 2 அப்படின்னு இருக்குது. இப்போ பாருங்கள், இப்போ எந்த நியூமரேட்டர் எந்த டினாமினேட்டர் கேன்சல் ஆகும் பாருங்கள், கண்டிப்பாக இந்த 1 27 வராது, 15 2 வராது. இந்த 1ம் 2ம் கூட கேன்சல் பண்ண முடியாது, காமன் மல்டிபிள் கிடையாது. இந்த 27ஐயும் 15ஐயும் கேன்சல் பண்ணலாமா? எந்த டேபிளில் வரும்? 3rd டேபிளில் வரும் இல்லையா? பாருங்கள், 9 3s are 27, 5 3s are 15. ஸோ இப்போ நம்ம எதெல்லாம் கேன்சல் பண்ணியிருக்கோம்? 15ஐயும் 27ஐயும் கேன்சல் பண்ணியிருக்கோம். எந்த டேபிளால் டிவைட் பண்ணி முடிச்சிருக்கோம்? 3rd டேபிளால் டிவைட் பண்ணி முடிச்சிருக்கோம். ஸோ இந்த மாதிரி இதை கேன்சல் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? சரி பாருங்கள், இப்போ பேலன்ஸ் என்ன இருக்குது பாருங்கள், 1 by 9 into 5 by 2 இதனமாக இருக்குது. இது மேற்கொண்டு வேறு எந்த மாதிரியான கேன்சலேஷனும் பண்ண முடியாது. ஸோ இதுக்கடுத்து நம்ம என்ன பண்ணலாம், 1 into 5 by 9 into 2, ஓகேவா? ஸோ 1 into 5 by 9 into 2 ஆன்சர் என்னமா? 5 by 18. ஸோ எனக்கு ஸ்பேஸ் இல்லை அப்படிங்கிறதுனால நான் சைடில் எழுதியிருக்கேன், நீங்கள் 1 by 1 கீழே எழுதுங்க. ஸோ உங்களோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 5 by 18. சரி, நெக்ஸ்ட் ப்ராப்ளம் போகலாமா? எக்ஸாம்பிள் 4. இங்கேயும் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் சொல்யூஷன் போட்டுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் ஒரே ஸ்டெப்பில் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த ப்ராப்ளத்தில் சொல்லி கொடுக்குறேன். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் க்வெஸ்சன் எழுதிக்கலாம். கண்டிப்பாக ஈக்குவல்ட்டுக்கு நேராக தான் அந்த லைன் இருக்கணும், ஒவ்வொரு இடத்துலையும் அந்த மாதிரி தான் இருக்கணும். 8 by 9 பட்டாச்சா? இப்போ நியூமரேட்டர் டினாமினேட்டர் தான் கேன்சல் பண்ணணும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போவுமே இது இங்கே எதெல்லாம் நியூமரேட்டர் பாருங்கள், 33 22 8, இந்த மூணுமே நியூமரேட்டர் தான். அதே மாதிரி டினாமினேட்டர் பாருங்கள், 16 55 9, இந்த மூணுமே என்னது தான்? டினாமினேட்டர் தான். இந்த 33 22 கட் பண்ண முடியுமாம்மா? 11th டேபிளில் ஆனால் கட் பண்ணலாமா? பண்ணக்கூடாது, ஏன்னா இதெல்லாம் நியூமரேட்டரில் இருக்குது. ஸோ நியூமரேட்டரையும் கட் பண்ணக்கூடாது, டினாமினேட்டரையும் கட் பண்ணக்கூடாது. ஸோ நம்ம இப்போ கட் பண்ண பார்க்க வேண்டியது நியூமரேட்டர் அண்ட் டினாமினேட்டர். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் பாருங்கள், இது 33, இது 16, எந்த டேபிளில் வரும்? வரல. சரி, இந்த ஸ்டெப் பாருங்கள், 22 55 கேன்சல் பண்ணலாம் இல்லையா? ஸோ எந்த டேபிளால் கேன்சல் பண்ணலாம்? 11th டேபிளால் கேன்சல் பண்ணலாம். 2 levels are 22, 5 levels are 55. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் 1 அப்படின்னு நீங்கள் சைடில் இப்போதைக்கு எழுதி வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் படிக்கும்போது, அதாவது இந்த சம் அகைன் நீங்கள் அடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். ஸ்டெப் 1 என்ன பண்ணியிருக்கோம், 22 by 55 11th டேபிளால் என்ன பண்ணியிருக்கோம்? டிவைட் பண்ணி முடிச்சிருக்கோம், ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், இந்த 8 by 9 எங்கேயாவது கேன்சல் ஆகுமா? ஆகாது. சரி, விட்டுருங்க. இப்போ பாருங்கள், க்ராஸ் அப்பா செஞ்சு பார்க்கலாம். இந்த 33 5 ஆல் டிவைட் ஆகுமா? ஆகாது. இந்த 33 9 ஆல் டிவைட் ஆகுமா?
ஆகலையாமா தேர்ட் டேபிளால் கேன்சல் பண்ணலாம்ல. ஸோ எப்படி கேன்சல் பண்ணலாம் பாருங்கள். த்ரீ த்ரீ சார் நயன், லெவல் த்ரீ சார் 33. ஓகேங்களா. அப்போ ஸ்டெப் டூவில் நம்ம என்ன கேன்சல் பண்ணியிருக்கோம், அதாவது 33 நயனையும் தேர்ட் டேபிளால் கேன்சல் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு ஸோ 33 கேன்சல் ஆகிடுச்சு. அப்புறம் மேலே என்ன இருக்குது, 8. இந்த 8 9 3 கேன்சல் ஆகாதுன்னு தெரிஞ்சு போச்சு. 8 5 கூட கேன்சல் பண்ண முடியாது. 8 16 கேன்சல் பண்ணலாமா என்ன மேடம், இங்கேருந்து இங்கே வரலாமா அப்படின்னா வரலாம். இது நியூமரேட்டர், இது டினாமினேட்டர். இங்கே இருக்க சைன்லாம் பார்த்துக்கோங்க, இது மல்டிப்ளிகேஷன் சைன். ஸோ மல்டிப்ளிகேஷனில் எங்கேருந்து எங்கே வேணாலும் நம்ம கேன்சல் பண்ண முடியும், ஆனால் அது நியூமரேட்டர் அண்ட் டினாமினேட்டர் பொசிஷனில் இருக்கணும். ஸோ இப்போ 8 கேன்சல் பண்ணலாம். 18 இஸ் 8, 28 ஆர் 16. ஓகேங்களா. இப்போ பாருங்கள் ஸ்டெப் 3. ஸ்டெப் 3ல எதை கேன்சல் பண்ணியிருக்கோம், 8 16 8th டேபிளால் கேன்சல் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா. இதே ஸ்டெப்பில் கூட நம்ம அடுத்து கேன்சலேஷன் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு ஆரம்பத்திலே எல்லாமே சொன்னோம் அப்படின்னா கன்ஃபியூஷன் ஆகிடும். அதனால் இப்போதைக்கு ஒரே ஸ்டெப்பில் இங்கே 3 ஸ்டெப்பாக நம்ம கேன்சலேஷன் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறோன்னு பாருங்கள். ஆக்சுவலாக இங்கே என்ன இருக்குது, 11, கீழே என்ன இருக்குது, 2 இருக்குது. அப்போது 11/2 இன்ட்டு இங்கே பாருங்கள் மேலே என்ன இருக்குது, 2, கீழே என்ன இருக்குது, 5. ஸோ 2/5 இன்ட்டு அப்புறம் மேலே 1/3. இப்போ நீங்கள் பார்த்தோன்னே சொல்லியிருக்கீங்க ஒரு நம்பரை கேன்சல் பண்ணலாம் அப்படின்னு. என்ன நம்பர் பாருங்கள், இந்த 2 இந்த 2, இது நியூமரேட்டரில் இருக்குது, இது டினாமினேட்டரில் இருக்குது. கேன்சல் பண்ணலாமா செகண்ட் டேபிள் யூஸ் பண்ணி, 1 2 is 2 1 2 is 2. அப்போ ஸ்டெப் 4 என்ன பண்ணுறோம், 2 2 டேபிளால் என்ன பண்ணுறோம், டிவைட் பண்ணி முடிச்சிடறோம். ஓகேங்களா. ஸோ இப்போ பேலன்ஸ் இருக்கிறதுல நம்ம மல்டிபிள் பண்ணலாமா, ஸ்ட்ரெயிட்டாக லைன் போட்டுக்கோங்க. லெவல் இன்ட்டு 1 இன்ட்டு 1, நியூமரேட்டர் ஃபுல்லாக எழுதியிருக்கேன். லெவல் இன்ட்டு 1 இன்ட்டு 1. அப்புறம் டினாமினேட்டர் ஃபுல்லாக எழுதியிருக்கேன் பாருங்கள், 1 இன்ட்டு 5 இன்ட்டு 3. ஓகேங்களா. ஸோ முடிச்சிட்டோமா. இப்போ இதெல்லாம் மல்டிபிள் பண்ணி நம்ம ஆன்சர் எழுதிட்டோம், அதுதான் நம்மளுடைய ஆன்சர். ஸோ என்ன பண்ணலாம், லெவல் 1 1, ஸோ லெவல் மட்டும் போட்டுக்கலாமா. 1 into 5 5 5 3 is 15. ஸோ லெவல் பை 15 அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஆன்சர். நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் 5. ஒரு மிக்சடு நம்பர் நமக்கு இருந்துச்சு அப்படின்னா நம்ம அந்த நேரத்தில் எப்படி மல்டிப்ளை பண்ணுறது, அடிஷனாக இருந்தால் ஹோல் நம்பர் ப்ளஸ் ஃப்ராக்ஷன் சொல்லி நம்மளால் ஸ்பிளிட் பண்ணிவிட்டு ஆட் பண்ண முடியும். ஸோ மல்டிப்ளிகேஷனில் நம்ம அந்த மாதிரிலாம் பண்ண முடியாதுமா. இப்போ இங்கே நம்ம என்ன பண்ணுறோன்னா, 7 1/2 into 3 1/3 அப்படிங்கிறத முதல்ல நம்ம எப்படி எழுதிக்கிறோம் அப்படின்னா, இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷனாக கன்வெர்ட் பண்ணிக்கிறோம். எப்படி கன்வெர்ட் பண்ணணும்னு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம என்ன பண்ணணும், 7 8 2 மல்டிபிள் பண்ணணும். 7 2 are 14, 14 + 1 15. ஸோ 15/2 இன்ட்டு 3 3 are 9, 9 + 1 10, 10/3. எப்படி பண்ணுறோம், இந்த QRD ஃபார்மேட்டில் தானே மிக்சடு நம்பர் இருக்கும். நம்ம என்ன பண்ணணும், Q-ஐயும் D-ஐயும் மல்டிபிள் பண்ணி கிடைக்கிற ஆன்சர் கூட 6 ஆட் பண்ணிவிட்டு அகெயின் கீழே டிவைசரை போட்டுறணும். அதுதான் நான் இங்கே பண்ணியிருக்கேன் பாருங்கள். இங்கே க்யூ வந்து 7, டி வந்து 2. 7 2 are 14, அந்த 14 கூட ரிமைண்டர் மேலே ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, ஆட் பண்ணிங்கன்னா 15. ஸோ 15/2. ஸோ இந்த மாதிரி தான் பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி. இதை நான் உங்களுக்கு டீச் பண்ணியிருப்பேன். ஸோ தெரியலை அப்படின்னா ஒன்ஸ் அந்த சம்மை போய் பாருங்கள். ஓகேங்களா. ஸோ இப்போ பாருங்கள் இதில் வந்து நியூமரேட்டர் அண்ட் நியூமரேட்டர் இங்கே 15 10 2 3. ஸோ இது ரெண்டே இப்படி கேன்சல் பண்ணக்கூடாது, அப் அண்ட் டவுன் தான். நியூமரேட்டர் டினாமினேட்டர் கேன்சல் பண்ணலாமா, முடியாது. இங்கே நியூமரேட்டர் டினாமினேட்டர் கேன்சல் பண்ண முடியுமா, முடியாது. ஸோ இப்போ இந்த நியூமரேட்டரையும் இந்த டினாமினேட்டரையும் செக் பண்ணலாம், கேன்சல் பண்ணலாமாம்மா, கேன்சல் பண்ணலாம் இல்லையா. 1 3 is 3 5 3 is 15, தேர்ட் டேபிளால் கேன்சல் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா. நெக்ஸ்ட் பாருங்கள், இதுக்கு ஸ்டெப்பை எழுதிக்கலாமா, கொஞ்சம் உங்களுக்கு மனசில் புரிகிறது வரைக்கும் இந்த ஸ்டெப்பை எழுதிக்கோங்க. 15 3 எதால் கேன்சல் பண்ணியிருக்கோம், ஃபஸ்ட்டில் தேர்ட் டேபிளால் கேன்சல் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் பாருங்கள், இந்த 2 இந்த 10 கேன்சல் பண்ணலாம் இல்லையா. 1 2 is 2, 5 2 are 10. ஸோ ஸ்டெப் 2 நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இந்த 10 இந்த 2 2 டேபிளால் கேன்சல் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா. ஸோ இப்போ பாருங்கள் பேலன்ஸ் இருக்கிறது எழுதுங்க, 5 into 5 by 1 into 1. ஸோ ஆன்சர் என்னம்மா, 5 into 5 by 1 into 1, 5 5 is 25, டினாமினேட்டர் 1 தான் வரும். ஸோ அதை நம்ம போடணும்னு அவசியம் இல்லை. ஸோ இப்போ புரிஞ்சுதான் மல்டிப்ளிகேஷன் எப்படி பண்ணணும்னு. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் செல்ஃப் ப்ராக்டிஸ் 8A ஃபஸ்ட் ப்ராப்ளம், இந்த ப்ராப்ளம் ஃபுல்லாகவே பண்ணிடுங்க. ஏபிசிடி
ஈஸி தான் ஓகேவா. ஸோ பண்ணி முடிச்சிடுங்க. அண்ட் செகண்ட் ப்ராப்ளமில் ஏவும் பியும் மட்டும் பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு சி தெரியும் முடிச்சிருவேன் அப்படின்னா அதையும் சேர்த்து பண்ணிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை ஓகேவா. ஃபஸ்ட்டு டூ ப்ராப்ளம்ஸ் ஒன் அண்ட் டூ ஃபுல்லாகவே உங்களுக்கு ஹோம்ஒர்க். எக்ஸாம்பிளில் பார்த்த மாடல்ஸ் தான் இங்கே இருக்குது, இங்கே வேறு எதுவும் டிஃப்ரெண்ட்டாக கிடையாது. ஸோ டூ இட் இன் யுவர் மேக்ஸ் ஹோம்ஒர்க் நோட். நம்ம மீட் இன் அவர் நெக்ஸ்ட் கிளாஸ். தேங்க்யூ.